கிறிஸ்துக்கள் அன்பான தேவ ஜனமே, சங்கீதக்காரனாக தாவீது ஆண்டவரை நோக்கி ஒரு ஜெபம் செய்கிறார். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே அவர் இவ்விதமாய் ஜெபிக்கிறார். தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் ஜீவிக்கிறோம் என்றால் நம்முடைய கிரியைகளும் நம்முடைய காரியங்களும் அல்ல, மாறாக அவருடைய கிருபை. இந்த வருஷத்தை முடிக்க நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நாம் சொல்ல வேண்டியதே, ஆண்டவரே என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். சங்கீதக்காரனாகிய தாவீதை போல நம்மை தாழ்த்தும் பொழுதே நிச்சயமாய் தேவன் நம்மை உயர்த்துவார். நம்மை உயர்ந்த இடங்களில் அவர் நம்மை வைத்து நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you dear. Have a blessed day.